ஹாய்! இன்னைக்கு ஒரு மினி விளாக் பார்க்கலாமா? இன்னைக்கு நாங்க எங்க கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நானு, மித்ரன் அப்பா, மித்ரன் 3 பேர் எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மணப்பாறை ரயில்வே ஸ்டேஷனுங்க இது. ஸோ எங்க கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நானும் மித்ரனும் மட்டும் தஞ்சாவூர் கிளம்பிட்டோம். தஞ்சாவூர் வந்து என் ஹஸ்பண்ட் ஊரு. இப்ப நாங்க இருக்கிறது வந்து மணப்பாறை. ஸோ அதான் கிளம்பிட்டோம். மித்ரன் அப்பா வரல. ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்ல. மித்ரன் யார் கூப்பிட்டாலும் போயிடுறாங்க. மேட்ச் முடிச்சுட்டு சில பொண்ணுங்கலாம் சின்ன குழந்தைங்கலாம் வந்திருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா, ஏதோ கபடி மேட்ச்சுக்கு போயிருந்தாங்களாம். பக்கத்தில பண்ணாங்கொம்முன்ற ஒரு ஊர்ல. ஸோ அங்கே போயிட்டு அவங்களும் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்திருப்பாங்க போல இருக்கு. அவங்கக்கிட்ட போயிட்டு ஃபேனை போடுங்க ஃபேனை போடுங்கன்ட்ருக்கான். அதுங்களும் அதுங்களும் தூக்கி மாற்றி மாற்றி வச்சு கொஞ்சிட்டு இருந்துச்சுங்க. ஒரு வழியா ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயின் ஏறிட்டோம். ஸோ பக்கத்தில் இருக்க சில குட்டி குழந்தைங்க முறுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா, அதில் எனக்கும் வேணும்னு சொல்லி கேட்டு அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாரு. தஞ்சாவூர் பார்த்திங்கன்னா பசுமையான ஊருன்னு இதை பார்த்து தாங்க சொல்லுவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக பசுமையாக இருக்குது. சரி வந்தோடனே பார்த்திங்கன்னா எங்களுக்கு அழகான காட்சிங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் மயில் மேய்ஞ்சிட்டு இருந்தது. ஸோ அதான் உங்களுக்கும் நீங்களும் பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி நான் வீடியோ எடுத்தேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி சிம்பிள் விளாக்ஸுக்கு மதுதிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.